Hi friends, welcome to Joy Collections. நிறைய நண்பர்கள் பார்சல் அனுப்பிட்டீங்களா ஏன் வீடியோ போடுறதில்ல அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து வந்து பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கேன், உங்களை நான் காட்டுறேன். ஃபுல்லாக வந்து டீலர்களுக்கு ஆர்டர் வந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதனால் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. பார்சல் வந்து டிஸ்பேச் பண்ணிகிட்டே இருக்காங்க. 22ஆம் தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 250 பார்சல் கிட்ட டிஸ்பேச் பண்ணிட்டேன். இன்னமும் பார்சல் நம்மகிட்ட பெண்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பில் எழுதி வச்சிருக்கேன் நான். இன்னமும் பார்சல் பெண்டிங்கில் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா பார்சலையும் நவம்பர் 2 தேதிக்குள்ளே வந்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பார்சல் வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு ஒரு அப்டேட் மட்டும் கொடுத்து விடுங்க. நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? 4ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்குமே பார்சல் கிடைச்சிடும். செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அப்டேட் பண்ணி விடுங்க. இந்த சேல் வீடியோவில் முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கர்டக் காடி 10 ரூபா கமமரேட்டிவ் காயின் வந்து கொடுத்துருக்கேன். யூஎன்சி செட் வந்து கொடுத்துருக்கேன். ஒரு செட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 340 ரூபாய், சரிங்களா? ஏற்கனவே 330 ஆஃபரில் கொடுத்துருப்பேன். இந்த டைம் வந்து 340 கொடுத்துருக்கேன். மார்க்கெட் ரேட் வந்து 350 400 450 வரைக்கும் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்குது, அரௌண்ட் வந்து 200 பீசஸ் வந்து ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க தாராளமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். முதல் ஐட்டம். ரெண்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள், ஒன் செகண்ட். இந்த ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா காதி வில்லேஜ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் திலக் ஸ்டீல் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 2 நாணயங்களை ஒரு நண்பர் கேட்டிருந்தீங்க, 950 ரூபா அப்படின்னு கொடுத்துருந்தேன். இந்த பொருள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு இதுவரைக்கும் பேமெண்ட் வரல. முன்னாடியே தெளிவாக சொல்லியிருக்கேன், என்கிட்ட பொருள் வாங்கினீங்கன்னா பேமெண்ட் பண்ணுங்க, நான் மெசேஜ் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டுமே இல்லை, தாராளமாக இந்த பொருளை வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த காதி வில்லேஜ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். மார்க்கெட் ரேட் வந்து 600 ரூபாய். திலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபாய், சரிங்களா? அதிகபட்ச மார்க்கெட் ரேட் சொல்கிறேன். 400லேருந்து 450, ரெண்டும் 1000 ரூபா ஒர்த்து இருக்கும். நான் கொடுத்துருக்கக்கூடிய விலை உங்களுக்கு 950 ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அடுத்ததாக ஒரு லாட் கொடுத்துருக்கேன். 1/2 பைஸில் குயின் விக்டோரியா வந்து கொடுத்துருக்கேன். காயினோட கண்டிஷன் பார்த்துக்கோங்க. நல்ல கண்டிஷனில் இருக்க காயினும் இருக்கும், கண்டிஷன் கம்மியாக இருக்கக்கூடிய காயினும் இருக்கும். மொத்தமாக 19 நாணயங்கள் இருக்கும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் எல்லாத்துக்குமே நீங்கள் தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பைன் ஷிப்பிங் இருந்தால் தாராளமாக கம்பைன் ஷிப்பிங் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு காயின்ஸ் ஒரு டைம் பொறுமையாக காட்டுறேன். ஒரு காயின் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் 60 ரூபாய் அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு ஆவரேஜ் பண்ணி கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சமாக இந்த நாணயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 100லேருந்து 150 ரூபா வரைக்கும் வியாபாரமாகும். கடைகளில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நாணயத்தோட விலை குறைந்தபட்சம் 80 to 100 இந்த ரேஞ்சில் தான் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லாட் தான் இருக்குது. கண்டிஷன் கம்மியாக இருக்க காயினும் இருக்கும், கண்டிஷன் நல்லா இருக்கக்கூடிய நாணயங்களும் உங்களுக்கு இந்த லாட்டில் இருக்கும். மொத்தமாக 19 நாணயங்கள், சரிங்களா? 950 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஒரு 60 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொடுத்துருக்கக்கூடியது காந்தி 10 ரூபாவில் வெள்ளி நாணயங்களில் யூஎன்சி கண்டிஷன் வந்து கொடுத்துருக்கேன். நிறைய நண்பர்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 980 ரூபா 1000 ரூபான்னு சொல்லிட்டு நார்மல் காயின் புக் பண்ணியிருப்பீங்க. யாருக்காவது காயினை மாத்திரம் எனக்கு யூஎன்சியாக கொடுங்க அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. யூஎன்சி கண்டிஷனில் கொடுத்துடலாம், சரிங்களா? ஒரு 8-10 காயின் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ஒரு 6 நபர்கள், முதல்ல கால் பண்ணக்கூடிய ஒரு 6 நபர்கள் இந்த யூஎன்சி கண்டிஷனில் வந்து எடுத்துக்கலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கிளீன்டு காயின் கிடையாது, கிளீன்டு காயின் உங்களுக்கு வெள்ளையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு யூஎன்சி கண்டிஷன். காயினோட கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப தெளிவாக சொல்லிவிடுவேன். அதனால் கிளாரிட்டியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய கண்டிஷன் உங்களுக்கு ரிசீவ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெகநாதனில் 10 ரூபா நோட்டுகள் வந்து கொடுத்துருக்கேன். ஜெகநாதன் மார்க்கெட் ரேட் வந்து அதிகம், 35 ரூபா 40 ரூபா கிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க. நான் கொடுத்துருக்கக்கூடிய விலை வந்து 25 ரூபாய். ஒரு நோட்டோட விலை உங்களுக்கு 25. யூஸ்டு நோட் மொத்தமாக வந்து 15 நோட்டுகள் இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரே செட்டு தாங்க, தனித்தனியாக ரீட்டைல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அடுத்ததாக கொடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ராமாராவில் 10 ரூபா நோட்டு வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி பட்டாச்சாரியா ஐயங்காரெல்லாம் கொடுத்துருப்பேன். 400 ரூபா 420 கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். இந்த நோட்டோட விலை 450. ராமாராவ் சிக்னேச்சர் போட்டது. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு நோட்டோட விலை 450. மொத்தமாக நான் எடுத்துக்கிறேன், ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா 420 கொடுத்தா போதும் பர் நோட். கொடுத்துருக்கக்கூடிய எல்லா பொருளையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்படுற பொருளை கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. காந்தி காயின் மட்டும் ப்ரீ புக்கிங். ஏற்கனவே புக் பண்ணவங்க அந்த காயினை வந்து மாற்றிக்கலாம். புதுசாக வேணுன்றவங்க விலையை கேட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல ரூபா நாணயங்கள் மற்றும் பணத்தால் பற்றி விலை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.